நீயா இந்த காடல ஜோசி பாக்குற கிளி கொண்டா கோமந்தர் கொண்டா கிங்கு உங்கள்ட்ட கொடுக்குமா நம்ம கிங்கு தான் வாங்கிக்கறங்க கேட்டு எடுத்துக்கோ போய் உன்ன எடுத்து வர சொல்லு கண்ணு உள்ள போயிடுச்சுன்னா நீ எங்க போனா கேக்கு பேசு எடுத்துட்டு வாங்க எவ்வளவு மரியாதை சீக்கிரமா வந்து விளையாட்டு மயிலே ஆமா ஓடிட்டு இருக்குது போய் கார் எடுத்து வா அதே தான வந்து எங்க கிளம்பிட்டீங்க மயிலே ஜோசியம் பாரு அங்க போய் ஜோசியம் பாரு சரி பாத்து போய்ட்டு சே கோவம் பார்க்க வேணாம் சரியா